நம்மளோட சேனலில் மூலிகை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிரேசில் துளசி, நம்ம ஊர் துளசி மாதிரி அல்ல, ஆனால் அதோட குணங்கள் எல்லாமே ஒரே மாதிரி குணங்கள் தான். ஆனால் மனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா துளசியோட மனமே தான். அதனால தான் இதையும் வந்து துளசின்னு சொல்கிறோம். மருத்துவ குணத்தில் என்னென்ன நம்ம ஊரில் கிடைக்கிற துளசியில் இருக்கோ அதே குணங்கள் வந்து இந்த துளசியிலையும் இருக்குது. இங்கே நம்ம ஊர் துளசி வந்து கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி அந்த துளசியை வச்சு எப்படி நம்ம ரசம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த சின்ன தக்காளி வந்து ரசத்தில் போட்டால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து புளி சேர்த்த போகிறது கிடையாது. தக்காளியும் லெமனையும் வச்சு நம்ம இதை பண்ண போகிறோம். நம்ம சும்மாவே நம்ம அப்படியே குடிக்கலாம், இல்லை நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றியும் நம்ம சாப்பிட்லாம் சவுத் இண்டியன் ஸ்டைலில். அதுக்கு நான் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ அதைய நம்ம பவுலில் சேர்த்திடலாம். இது என்னென்னா, நான் வந்து ஏன் இவ்வளவு தக்காளி போடுறேன் அப்படின்னா, தக்காளி ஒன்று நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு 5 பேர் அப்படிங்கிறதுனால வீட்டில் குழந்தைகளும் வந்து நல்ல இந்த கொரோனா சமயத்தில் நான் வந்து இது கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பேன். அதனால் சும்மாவும் அவங்க வந்து சூப்பு மாதிரி குடிப்பாங்க. அதனால் நான் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இதில் இந்த தக்காளி மூழ்கி கொஞ்சம் அதுக்கு அதிகமாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. பாருங்க, தக்காளி வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் டவுன் ஆகட்டும். இப்போ ரசத்துக்கு வந்துட்டு நம்ம ஹெர்பலாக போட வேண்டியது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 4-5 பல்லு பூண்டு இருக்கும், நல்லா உரித்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறம் கொரியாண்டர் சீடு, கொத்தமல்லி அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, ஒரு வரமிளகாய். ஏன்னா இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரம், அதனால் வந்து நான் 1 மட்டும்தான் போடுறேன். குருமிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிடலாம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். கமன்னு இருக்குதுங்க ஸ்மெல்லு. அப்படியே அந்த பச்சை பூண்டுக்கும் அந்த குருமிளகுக்கும் அந்த சீரகத்துக்கும் வாவ், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அப்படியே ஸ்மெல் வந்து நல்லா கும்முன்னு தூக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். துளசியும் வந்து கழுவிட்டு வந்தாச்சு. இதையும் வந்து நம்ம பொடிப்படியாக கட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம அந்த ரசத்தில் சேர்த்து போகிறதுக்காக. இப்போ ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டேன். பேன் காஞ்சிருச்சு. ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிருச்சு. கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் சும்மா ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறமா 2 கார்லிக்கு, ஒரு வரமிளகாய், சின்ன வெங்காயம் இருந்தால் 2 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வெங்காயம் சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் சாப் பண்ணது அதையும் போட்டுக்கிறேன். இது லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். நல்ல அருமையான ஸ்மெல் வருதுங்க அது ஃப்ரை ஆகும்போது. இப்போ அந்த டொமேட்டோவை வந்து நம்ம வேக வச்சு அந்த டொமேட்டோ ஸ்கின்னெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ அதை ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். ஆல்ரெடி வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு இருந்தது. ஸோ நியர்லி 1 லிட்டர் தண்ணி இதில் வந்து இப்போ இருக்குது. உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு உங்கள் தேவைக்கு சேர்த்திக்கங்க. இப்போ லெமன் ஜூஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய லெமனு, இதில் 1/2 லெமன் நான் வந்து போடுறேன். உங்களுக்கு சின்ன லெமனாக இருந்ததுன்னா ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாக விட்டுருங்க. ஏன்னா நான் வந்து டமரின் வந்து நான் சேர்த்துறது கிடையாது, புளி சேர்த்தலை. ஸோ நம்மளுக்கு தக்காளியும் இந்த லெமனும் தான் வந்து இந்த ரசத்தில் நம்மளுக்கு புளியை தரப்போகுது. அதனால் நீங்கள் லெமன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசத்துக்கு புளிப்பு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திக்கங்க. உங்களுக்கு உப்பு இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு காரம் இது எல்லாமே வந்து நல்ல தூக்கலாக இருக்குங்க. இப்போ 1 நிமிஷம் அது இருக்கட்டும், சீக்கிரமாக கொதி வந்துடும். இப்போ மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம அந்த
லைட்டாக பூண்டு, அதுக்கப்புறம் குருமிளகு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டுக்கலாம். ஏதாவது நெஞ்சு சளி இந்த மாதிரி இருந்தால் கூட இது எல்லாம் வந்து நம்மளுக்கு முறிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அந்த துளசி இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த துளசி போட்டுடலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி அதையும் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக பெருங்காயத்தூள் அதுவும் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். துளசி ரசம், ஹெர்பல் ரசம், மூலிகை ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, எக்ஸ்ட்ராடினரி. நம்ம ஊரில் இந்த கொள்ளு ரசமெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அருமையாக வந்துருச்சு பாருங்கள். பூண்டெல்லாம் அங்கங்கே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஏன்னா பூண்டு பச்சையாக சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் லைட்டாக தான் வந்து மேலே அது கொதிக்கிற டைமில் போட்டிருக்கிறேன். அதனால் அந்த எசன்ஸு இது எல்லாமே வந்து அதில் நல்லா இறங்கிரும். ரொம்ப காய்ச்சல், சளி, இந்த மாதிரி கொரோனா சமயத்துலலாம் நம்மளுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அருமையான துளசி ரசம் கம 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 கமன்னு ரெடியாக இருக்குது.